வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நேச்சுரல் பஜ்ஜீஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முருங்கைக்கீரை கொடுக்குறனால நம்ம பஜ்ஜீஸ்க்கு என்ன பலன், இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வீக்லி 1 டைம் முருங்கைக்கீரை கொடுப்பேன். இந்த முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கு நல்ல ரிசல்ட் தருது. இந்த முருங்கைக்கீரை நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டு பின்னாடியோ முன்னாடியோ தோட்டத்துங்களையோ நம்ம நார்மலாக நம்ம முருங்கை மரம் வளர்ப்போம். இதில் நமக்கு பெரிய மெயின்டெனன்ஸ் ஒன்றும் இல்லை. முருங்கை மரத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றணும் கூட தேவையில்லை, அதுவே வளர்ந்து வரும். சரிங்களா? அப்படிங்கும்போது நம்ம வீக்லி 1 டைம் நம்ம இந்த முருங்கைக்கீரை லீஃபை நம்ம கொடுத்தோம்னா நம்ம பஜ்ஜீஸ்ங்க பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முருங்கைக்கீரை இந்த மாதிரி இருக்கிறது நம்ம தலைங்களை தனித்தனியாக இப்படி பிரிச்சுக்கணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிச்சு தனியாக வச்சுட்டு கையில் வச்சுக்கிட்டு இதை நம்ம பஜ்ஜீஸ் கேஜுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து நம்ம ஒரு 2-3 லீஃபாக நான் இப்போ நான் தான் உங்களுக்கே தெரியும்ல, நான் 2-3 எல்லாமே இப்போ மேக்ஸிமம் அடல்ட் எல்லாமே நான் செப்பரேட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் குரூப் பீடிங்கில் தான் வச்சுருந்தேன். இப்போ நான் எல்லாமே செப்பரேட் பண்ணிட்டேன். ஒரே ஒரு பேர் மட்டும்தான் அவங்க உள்ளே இருக்காங்க, எக்கு வச்சுட்டாங்க. அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்ட்டு அந்த பெரிய கேஜிலே இருக்குது. பாக்கி 4 பேருமே இருந்த 4-5 பேருமே நான் செப்பரேட் பண்ணிட்டேன். எனக்கு இப்போது செப்பரேட் பண்ணி 2 டேஸ்லேயே பார்த்திங்கன்னா எக் லேக் ஆகிருக்கு. எல்லா பாக்ஸுமே இப்போ எக் இருக்குது. இது எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹாப்பி கொடுத்துருக்கு, ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. செப்பரேட் ப்ரீடிங் பண்ணோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ரிசல்ட் தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அதிகமாக கொடுத்துருக்கு எனக்கு. அதனால தான் நான் அப்படி பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை பற்றி பார்ப்போம். இப்போது இந்த மாதிரி லீஃப் நீங்கள் இந்த மாதிரி ஒரு 2-3 லீஃப் அப்படி மாதிரி போட்டுக்கோங்க. சரிங்களா? வீக்லி 1 டைம் கொடுத்தா போதும், அவங்களுக்கு இதுவே ஸ்ட்ரென்த்து தான். சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கேன். நேற்று நான் பார்த்திங்கன்னா புதினா மல்லித்தலை போட்டேன். அதுக்கு முதல் நாள் பார்த்திங்கன்னா புதினா தலை போட்டேன். அதுக்கு முதல் நாள் சிறுக்கீரை ஒரு நாள் போட்டேன். இது மாதிரி ஒரு நாள் மார்னிங் மட்டும் நான் போடுவேன். ஃபுல் டேலாம் போட்டு வச்சுட்ருக்க மாட்டேன். மார்னிங் 1 டைம் போட்டுட்டோம்னா மார்னிங் தான் அவங்களுக்கு அந்த இது நீங்கள் போடுறதுல ஒரு டைம் இருக்குது. நீங்கள் ஃபுல் டே இப்போது பகல் ஃபுல்லாக போடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க வேண்டாம். மார்னிங் போடுங்க. எதையுமே நான் எடுத்த உடனே நான் அவங்களுக்கு தனியாக கொடுக்க மாட்டேன். மார்னிங் அவங்களுக்கு தண்ணியில் நான் எதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணேன். நான் டெய்லியும் பார்த்திங்கன்னா வாட்டர் ஹீட் வாட்டர் தான் கொடுப்பேன். லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு தான் நான் அவங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா தண்ணியில் நல்லது இருக்குது கெட்டது இருக்குது, அவங்களுக்கு செட் ஆகணும், எல்லா கிளைமேட்டும் செட் ஆகணும்னா லைட்டாக ரொம்பலாம் சூட வைக்க வேணாம். லைட்டாக பாயில் பண்ணால் போதும். அவங்க சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அவங்களுக்கு அந்த தும்பல் இந்த சளிங்கிற பிரச்சனையே இருக்காது. நம்ம எப்போவுமே இதை ஃபாலோ பண்ணிட்டோம்னா நம்ம பச்சை தண்ணி கொடுத்துட்டு இருந்துக்கும் போது நம்ம சளி ப்ராப்ளம் வரும். அப்படிங்கும்போது தான் நம்ம இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று நம்ம ஹெல்த்து இதெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும், டானிக்கு கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கணும். அதெல்லாம் எனக்கு தேவைப்படலை. ஏன்னா நான் டெய்லியுமே சுடு தண்ணி லைட்டாக நம்ம கை வச்சா நமக்கே ரொம்ப சூடு இருக்கக்கூடாது, வெதுப்பாக இருக்கணும், லைட்டாக சூடாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வச்சுட்டிங்கன்னா அவங்க நல்லா கொஞ்சம் குடிப்பாங்க, நல்லா தொண்டைக்கு நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? இந்த முருங்கைக்கீரை நான் கொடுக்குறேன் இல்லையா, இது பார்த்திங்கன்னா அவங்க வந்த உடனே அவங்க உட்காந்து சாப்பிட்ற மாட்டாங்க. கொஞ்சம் யோசித்து பார்த்துட்டு இறங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வீக்லி நம்ம 1 டைம் தானே கொடுக்குறோம். அப்படிங்கும்போது அவங்க யோசிப்பாங்க, இது என்ன லீஃபாக இருக்கும், நமக்கு கொடுக்குறானுங்களே என்ன லீஃபாக இருக்கும் இல்லை அப்படின்ட்டு. அப்படி யோசித்து பார்த்து தான் சாப்பிடவே இறங்குவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் இப்போ என்னோடய கேஜில் நான் உங்களுக்கு நான் இன்னொன்று மாற்றம் இருக்குது. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த தெனை டப்பா நான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் வாங்கி செட் பண்ணேன். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டப்பாவில் தான் நான் கொடுத்துட்ருந்தேன். தெனை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டப்பாவில் தான் நான் போட்டுட்ருந்தேன்.
நிறைய வேஸ்டேஜ் ஆகுது, கீழே கொட்டி விட்ருதுங்க, கமுத்து விட்ருதுங்க, நிறைய எனக்கு இதாகவும். எனக்கு என்ன பண்ணுறதுன்னா, இந்த மாதிரி பெரிய சைஸ்லேயே சின்ன சைஸ், மீடியம் சைஸ் இருக்குது. இது வந்து நான் திருச்சியில் வாங்கினேன். இந்த ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா சொன்னாங்க. சரிங்களா, நான் 10 பீஸ் எடுக்கிறதுனால ஒரு 3 ரூபா கம்மி பண்ணிக்கிட்டு கொடுத்தாங்க. 37 ரூபாய்க்கு 10 பீஸ் நான் வாங்கினேன். ஆமாம், எனக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா இருக்குது. எனக்கு தோல் மட்டும்தான் கீழே வேஸ்ட்டு விழுவுது. எனக்கு அந்தளவுக்கு பெருசாக வேஸ்டேஜ் இல்லை. இன்னுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டப்பா யூஸ் பண்ணுறது. எனக்கு டெய்லி எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. காலியானால் மறுபடியும் கொட்டி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்லாயிருக்கு. எல்லாத்துக்கும் இதே யூஸ் பண்ணலான் இருக்கேன். பாருங்கள், இவங்க திங்கிறாங்க பார்த்தீங்களா? பாருங்கள், சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க நம்பாளுங்க. நம்ம போட்டால் கப்புன்னு அடிச்சுடுவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா ரெகுலராகவே அவங்க நல்லா ஹெல்த்துக்கு நல்லா எடுத்துப்பாங்க. ப்ரீடிங் பார்த்திங்கன்னா நல்லா ரிசல்ட் இருக்கும் அவங்களுடைய. அதுவும் மெயிலுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து இது. ஃபீமேலுக்கு ஓகே, ஆனால் மேல் வந்து பார்த்திங்கன்னா இது சாப்பிட்டுச்சிங்கன்னா இப்போ நமக்கே நார்மலாக முருங்கைக்கீரை இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு எப்படி நம்மளுடைய ஹார்மோன்ஸ் நம்மளுடைய இதுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, அதே மாதிரி தான் அதுங்களுக்கும் கொடுக்கலாம். வீக்லி 1 டைம் கொடுத்தா போதும். சரிங்களா. ஃபின்ச்சஸ்க்கு நான் இது வரைக்கும் கொடுத்ததில்ல. நான் இன்றைக்கி போட்டு பார்க்கலான்னு இருக்கேன். என்ன பண்ணுதுன்னு தெரியல. சாப்பிட்ருச்சுன்னா அதுங்களுக்கும் ஒரு 2 லீஃப் ரெகுலராக கொடுக்கலாம். ஏன்னா நான் ஃபின்ச்சஸ் வந்து ஃபஸ்ட் டைம் தான் வளர்க்குறேன். எனக்கு ஃபின்ச்சஸ் பற்றி தெரியாது. சரிங்களா, உண்மையை சொல்லிடணும்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் ஒன்று. ஏன்னா பட்ஜீஸ் நான் ஆரம்பத்துலேருந்து வளர்த்துட்ருக்கனால எனக்கு பட்ஜீஸ் பற்றி தெரியும். ஃபின்ச்சஸ் வந்து இப்போ தான் நான் உங்களுக்கு ஒரு 1.5 மந்த் இருக்கும் அது வாங்கிட்டு வாங்கி எல்லோரும் பண்ணுறாங்களே நம்மளும் செய்வோமே அப்படின்ட்டு ஒரு ஆர்வத்தில் நம்ம வாங்கிட்டேன். நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு பார்ட்னர் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல இங்கே ஒரு பார்ட்டு வச்சு கொடுத்துருக்கேன். நல்லா தான் இருக்காங்க, பார்ப்போம் அப்படின்ட்டு விட்டுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் பட்ஜீஸ்க்கு வந்து வீக்லி 1 டைம் முருங்கைக்கீரை கொடுங்க. ஹெல்த் வைஸாக பார்க்கும்போது ரொம்ப அதுங்களுக்கு நல்லது. இதில் இருக்க எல்லா பேருமே ப்ரீடிங்கில் தான் இருக்குது. பாக்ஸில் எக் பண்ணி உட்காந்துருக்கு 4மே. இதில் இன்னொன்று இங்கே ஒன்று இருக்குது இந்த பாக்ஸில். அதுதான் நான் 7 சொன்னேன் இல்லையா, கேஜி நம்பர் 7. அதுலேருந்து 6 எக் பண்ணி உட்காந்துருக்கு. அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு இப்போ இதில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். சரிங்களா, என்னோடய சிக்கு இது எல்லாமே சிக்கு தான். எல்லாமே வெளியே வந்தது தான். எல்லாமே இதுலேருந்து வந்த சிக்குங்க தான். அங்கே ஒன்று எல்லோ இருக்குது பாருங்கள், ரெட் அண்ட் எல்லோ. அது இப்போ தான் வெளியே வந்திருக்குங்க. நெஸ்ட் அவுட் ஆகிருக்கு. ஆனால் அதுக்கு கீழே இறங்க தெரியல, பயந்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க. அவங்க நான் கீழே இறக்கலான்னு கிட்ட போனாவே பயந்துக்கிட்டு கத்திக்கிட்டு ஓடிடுறாங்க உள்ளே அந்த ஹோஸ்குள்ளே. அது அவங்களாவே இறங்கட்டும்னு நானும் விட்டுட்டேன். அவங்களே முயற்சி பண்ணி இறங்கட்டும். அவங்களுடைய பேரண்ட்டை நான் வந்து செப்பரேட் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே இந்த உள்ளே விட்டோம்னா மறுபடியும் அவங்க எக் பண்ணி அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கனால நான் இவங்களுடைய பேரண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லோ, ரெட் ஐ எல்லோ, அவங்களோட பேரண்ட்டு தான் இவங்க மெயிலு. அவங்களோட பேரண்ட்டு தான். ஃபீமேலு பாக்ஸ்குள்ளே இருக்காங்க. சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் முருங்கைக்கீரை போட்டு உங்கள் பட்ஜெட்ஸை வந்து டெவலப் பண்ணுங்கள். சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் டவுட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய்.